செல்ல குட்டி கேட்டியாடா? சத்தம் வந்தது காரணம் திருஷ்டி இல்லம்மா. தினமும் நட்டு உடைக்கிறதுனால நம்ம விரல்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா? ஒரு டாக்டர் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு விரல்ல மட்டும் நட்டு உடைச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. 2 தடவை ஒரு நாளைக்கு. அவர் ரைட் ஹேண்ட்ல எதுவுமே செய்யலையா. 50 வருஷத்துக்கு அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவர் லெஃப்ட் ஹேண்ட்ல மட்டும் என்னம்மா வேலை பார்க்குறேன் என் பையன் ஏன் கண்ணே பட்டுட்டு போல இருக்கு. முதல்ல அவருக்கு திருஷ்டி சுற்றி தான் போடணும். ஐயோ என் செல்ல குட்டி கேட்டியாடா? எவ்வளவு சத்தம் வந்துச்சு, அவ்வளவும் திருஷ்டிடா. ஊருக்கண்ணெல்லாம் ஓ மேல தான்டா இருக்கு. ஏமா நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டே. சத்தம் வந்தது காரணம் திருஷ்டி இல்லம்மா. அப்புறம் வேற என்ன? டேய் இருமா சொல்றேன். இதுதான் நம்ம கை விரல். இங்க இருக்கிறதா நம்மளோட போன் ஜாயின்ஸ். இங்க பாத்தீங்கன்னா வெறும் போன் மட்டும் இருக்கிறது இல்ல, அதோட சேர்த்து கொஞ்சம் ஃப்ளூயிடு இருக்கும். இந்த ஃப்ளூயிட தான் நம்ம சினோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லுவோம். இதுதான் நம்மளோட போனோட மூவ்மெண்ட்ஸ்லாம் ஸ்மூத்தா இருக்கிறதுக்கு பாத்துக்கும். இப்போ நம்ம நட்டு உடைக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த 2 போன் ஜாயிண்ட்டுக்குள்ள இருக்கிற இடைவெளி கூடும். அப்போ என்ன ஆகுது, இந்த சினோவியல் ஃப்ளூயிடோட அழுத்தம் குறையுது. இரு இடைவெளி கூடுது சரி, அதன் அழுத்தம் ஏன் குறையுது? நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு செடிக்கு ஒரு டியூப் வச்சு நம்ம தண்ணி ஊத்துறோம்னு வச்சுக்கோங்க. நீங்க எவ்வளவு தூரத்துக்கு ஊத்த முடியும்? அந்த டியூபோட நீளம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு தூரத்துக்கு நீங்க செடிக்கு தண்ணி ஊத்த முடியும். ஆனா அதே செடி கொஞ்சம் தூரமா இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இது என்ன பெரிய கேள்வி. டியூப கொஞ்சம் அழுத்தினா தூரமா இருக்க செடிக்கும் தண்ணி ஊத்தலாம். நீங்க என்ன நடக்குதுன்னா, நீங்க டியூப் அழுத்தும் போது அந்த டியூபுக்குள்ள இருக்கிற இடைவெளி குறையுது. அப்படி குறைறதுனால தண்ணியோட அழுத்தம் கூடுது. அந்த அழுத்தம் கூடுறதுனாலதான் அவங்களால தூரமா இருக்க செடிக்கும் தண்ணி ஊத்த முடியுது. இதுல என்ன புரியுது? நான் அப்பவே சொல்லிட்டேனே, டியூப கொஞ்சம் அழுத்தினா தூரமா இருக்க செடிக்கும் தண்ணி ஊத்துறாங்க. அது இல்லம்மா, இடைவேளை குறைஞ்சா அழுத்தம் கூடும். ஆமால, புரியுது. அப்போ ஸ்பேஸ் அதிகமானா அழுத்தம் குறையும். சூப்பர். இப்போ அதே கான்செப்ட் தான் நம்ம நட்டு உடைக்கும் போதும். நான் என்ன சொன்னேன், இடைவெளி கூடுதுன்னு சொன்னேன். அதனால சினோவியல் ஃப்ளூயிடோட அழுத்தம் குறையுது. அப்படி குறைறதுனால அதுல ஏதாவது கேஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வெளியே ரிலீஸ் ஆகும். அது ரிலீஸ் ஆகிறதுனால தான் நமக்கு இந்த சத்தம்லாம் கேக்குது. ஓ, இதுதான் காரணமா? இதுவும் காரணம். ஏன்டா குழப்பற? இல்லம்மா, இப்போ இதுதான் காரணமா இருக்குமோன்னு சில சயின்டிஸ்ட்லாம் நம்புறாங்க. ஆனா வேற ஏதாவது காரணமா இருக்கலாம்னு கூட சில பேர் ஆராய்ச்சியும் செய்யறாங்க. சரி, அதெல்லாம் விடு. அப்ப என்கிட்ட ஒரு கேள்வி. இப்போ தினமும் நட்டு உடைக்கிறதுனால நம்ம விரல்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா? நல்ல கேள்வி. நெக்ஸ்ட் கேள்வி. ஏன் இந்த கேள்விக்கு பதில் தெரியலையா? நான் சொல்ற கேள்விமா. இத பத்தி மெடிக்கல் நியூஸ்ல ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு டாக்டர் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு அவர் லெஃப்ட் ஹேண்ட்ல மட்டும் நட்டு உடைச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. குறைஞ்சது 2 தடவை ஒரு நாளைக்கு. ஆனா அவர் ரைட் ஹேண்ட்ல எதுவுமே செய்யலையா. 50 வருஷத்துக்கு அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவர் லெஃப்ட் ஹேண்ட்ல மட்டும் ஏன் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சா? அதுதான் இல்ல, ஒரு விரல்லையும் ஒரு பிரச்சனை இல்லையா. ஓ, நீ சொல்றபடி பார்த்தா தினமும் விரல்கள்ல நட்டு உடைக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. ரைட்டா? ரைட்டு. நான் கூட என் பையன் ஏதோ உருப்படியே வேலை பார்த்துட்டு இருக்கான்னு பார்த்தா என் கூட சேர்ந்து கதை காஃபி ஆறிடுச்சு. நான் பசோட வச்சு கொண்டாடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சயின்ஸ் பேசலாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அமுக்கிடுங்க. அப்பதான் எங்களோட ஃபியூச்சர் வீடியோ அப்டேட்ஸ் உங்களை ரீச் ஆகும். பை.